Exercise 1.7, question number 1. Solve the following system of homogeneous equation. Now, homogeneous equation is equal to 0 equations. Homogeneous equation is equal to 0. Solve this. Okay. Now, A, 0. First, we will solve solution. First question is equal to A, 0. Okay. A, matrix is 3, 2, 7, 11. 4 minus 3 minus 2, 5, 9, 23, 0. 0, 0, 0. 0, 0, 0, 0. 0. Okay. So, previous sum lo work open amarida, row echelon form nama change pannu. That means, lower triangle 0 va maathanum. So, in this lower triangle, nama enna pannalam 0 va change pannalam. Okay. So, first one, nama inga enna irukku parunga. First place lo 1 irukkanum. But, namukku inga எல்லாமே 1 இல்லாத ரோவா இருக்கு சோ அதனால நீங்க 1 ஆ சேஞ்ச் பண்ண வேண்டாம் அப்படியே நம்ம வர்க் பண்ணலாம் ஓகே சோ இப்ப நான் எக்ஸ்ட்ரா நான் என்ன பண்றேன் அப்படினா ஃபர்ஸ்ட் 1 ஆ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் செகண்ட் ஈக்குவேஷன் தேர்ட் ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம் செகண்ட் ஈக்குவேஷன் வர்க் பண்ணலாம் செகண்ட் ஈக்குவேஷனை 3 ஆல மல்டிப்ளை பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனை 4 ஆல மல்டிப்ளை பண்ணிக்கலாம் இந்த 3 ஏ யூஸ் பண்ணி 4 ஐயும் 5 ஐயும் 0 ஆ மாத்தணும் சோ ஓகே சோ அதனால என்ன பண்ணலாம் செகண்ட் ஈக்குவேஷனை 3 ஆல மல்டிப்ளை பண்ணுங்க சோ அப்ப என்னவா இருக்கும் 4 3s are 12, minus 3 3s are minus 9, 3 into minus 2, minus 6, next 0. Okay. So, the kapra enna pannalam parunga, equation 1, 4 ala multiply pannalam. Appa enna varukum, 4 3s are 12, 2 4s are 8, 7 4s are 28, 0. Okay. 12 is the same sign, and we will minus. Okay. Minus 0, minus 9, minus 8. Up answer is minus 17, minus 6, minus 28. Up minus 34 is 0. Okay. Now, this is row 2. Third equation, we will multiply 3 and multiply. First equation, 5 and multiply. Okay. So, we will 3 ஆல மல்டிப்ளை பண்ணலாம் 5 3 சார் 15 9 3 சார் 27 3 into 23 3 3 சார் 9 2 3 சார் 6 69 0 ஓகே நெக்ஸ்ட் 1 ஃபர்ஸ்ட் ரோ என்ன ஆல மல்டிப்ளை பண்ணலாம் 5 ஆல மல்டிப்ளை பண்ணலாம் ஓகே 3 5 சார் 15 5 2 சார் 10 7 2 7 5 சார் 35 0. Okay. Now, we will do the same third equation. We will do the same sign. We will do the minus. Okay. Now, we will do 0. 27 is 10 portion 17. Next one 69 is 35 portion 34. 0. Okay. Now, we will do the value substitute. Okay. First row is 3, 2, 7, 0. Second row is 0, minus 17. Minus 34, 0 work. Next, third row, 0, 17, 34, 0. Okay. Ipon ame equation ladalam. Row 2 orko panirkon. Row 2 where 3 al multiply panirkon. Minus panirkon. Row 1 4 al multiply panirkon. 4 row 1. Okay. Row 3 calculate panirkon. Row 3 3 al multiply panirkon. 3 row 3. Minus பண்ணிருக்கோம் 5 row 1 okay அப்ப ஈக்குவேஷன் எழுத கொஞ்சம் பிராக்டீஸ் பண்ணுங்க இப்ப நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் பாருங்க சப்போ இந்த 17 ஐ யூஸ் பண்ணி இந்த 17 என்ன பண்ணும் 0 ஆ சேஞ்ச் பண்ணும் okay நான் இங்க வர்க் அவுட் பண்ணல डायरेक्टली இத நான் வர்க் அவுட் பண்ணிறேன் row 3 என்ன பண்ணலாம்னா row 3 plus row 2 डायरेक्टली ஆட் பண்ணாவே இது 0 ஆ சேஞ்ச் ஆயிடும் okay அப்ப 3 2 7 0 0 minus 17 minus 34 0 0 ஆட் பண்ணீங்க அப்படினா minus 17 plus 17 0 வரும் minus 35 plus 34 0 சேஞ்ச் ஆயிடும் அப்போ 0 வா இருக்கும் ஓகே இதுக்கு அப்புறம் நாம என்ன பண்ணலாம் இங்க minus 17 minus 34 இருக்கு சோ அதனால என்ன பண்ணிக்கலாம் இன்ன சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம் ரோ 2 வ நான் என்ன பண்ணிக்கிறேன் Row 2 divided by minus 17. Minus 17 I'll divide. Then 3, 2, 7, 0, 0. Minus 17 I'll divide. Then 1. Minus 17 I'll divide. Then 2 times 0. Then 0, 0, 0, 0. Okay. Now we will do
rank apply பண்ணலாம் அப்ப rank a அப்படிங்கிறது last column skip பண்ணிட்டு பார்க்கிறது rank a னு சொல்லுவோம் அப்ப a matrixல எத்தனை நான் ஜீரோ ரோஸ் இருக்கு 1 2 அப்ப 2 நான் ஜீரோ ரோஸ் இருக்கு rank a by 0 சோ அதுல என்ன இருக்கு பாருங்க இப்ப 4 இருக்குறதுலயும் 2 நான் ஜீரோ ரோஸ் இருக்கு அப்ப எத்தனை இருக்கு 2 அப்ப rank a is equal to rank a by 0 that value என்னவா இருக்கு 2 ஆ இருக்கு சோ இப்ப rank a and then rank a by 0 matrix is equal to 2 கிடைச்சிருக்கு அப்ப நமக்கு என்னவா இருக்கும் rank a and then rank a by null matrix வந்து less than 3 3 விட கம்மியா இருந்தா அது non trivial solution சொல்லுவோம் okay so therefore it is non trivial solution ஆ இருக்கும் okay next one நாம என்ன பண்ணலாம் அதோட வேல்யூ calculate பண்ணலாம் okay so அப்ப நமக்கு 2 equations இருக்கு so அப்ப எப்படி எழுதலாம் பாருங்க 3x plus 2y plus 7 z is equal to 0 இது equation number 1 எடுத்துக்கலாம் next x வந்து 0 வா இருக்கு அப்ப y ோட டேர்ம் என்னவா இருக்கு y plus 2z is equal to 0 இது equation number 2 னு எடுத்துக்கலாம் okay இப்போ நாம இதுல எத்தனை பாராமீட்டர் equation இருக்குன்னா இங்க 2 variables இருக்கு நமக்கு ஏதாவது ஒரு வேல்யூ தெரிஞ்சா மட்டும் தான் என்ன பண்ண முடியும் அந்த ஈக்குவேஷன் வொர்க் அவுட் பண்ண முடியும் சோ அதனால லேட் நானே எடுத்துக்கிறேன் z அப்படிங்கிற வேல்யூவை t னு கன்சிடர் பண்ணிக்கிறேன் ஓகே அப்ப t னு கன்சிடர் பண்ணிட்டீங்க அப்படினா எப்படி இருக்கும் ஈக்குவேஷன் நம்பர் 2 வொர்க் அவுட் பண்ணலாம் y plus 2 t is equal to 0 இங்க t ங்கிறது கான்ஸ்டன்ட் டம் தட் இஸ் நாட் ஃபார் வேரியபிள் ஓகே அப்ப y is equal to minus 2t ஆ இருக்கும் ஓகே இப்போ y கால்குலேட் பண்ணியாச்சு z ட்டு கால்குலேட் பண்ணியாச்சு அப்ப ஈக்குவேஷன் 1 ல சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம் 3x நெக்ஸ்ட் 1 plus 2 y ஓட வேல்யூ என்ன இருக்கு minus 2t plus 7 z ஓட வேல்யூ t ஆ இருக்கு ஓகே equal to 0 இப்போ 2 ஓட மல்டிப்ளை பண்ணினா 3x minus 4t plus 7t is equal to 0 ஓகே நெக்ஸ்ட் 1 this two value ஆட் பண்ணினா 3x plus 3t is equal to 0 அப்ப 3x is equal to minus 3t அப்ப 3 3 கேன்சல் பண்ணினா x ஓட வேல்யூ என்ன இருக்கும் minus t ஆ இருக்கும் ஓகே இப்போ நாம என்ன பண்ணிருக்கோம் ட்ரிவியல் நான் ட்ரிவியல் சொல்யூஷன் அந்த சொல்யூஷன் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிருக்கோம் x, y, z என்ன இருக்குனா x வந்து minus t ஆ இருக்கு y என்னவா இருக்கு minus 2t ஆ இருக்கு z ஓட வேல்யூ என்னவா இருக்கு t ஆ இருக்கு ஓகே இப்போ நாம x y z ஓட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம் ஓகே நெக்ஸ்ட் क्वेश्चन நம்பர் 1 சோ அதுல என்ன பார்க்கலாம் செகண்ட் கோ சப்டிவிஷன் பார்க்கலாம் சோ 2x plus 3y minus z is equal to 0 x minus y minus 2z is equal to 0 3x plus y plus 3z is equal to 0 சோ அப்படிங்கற ஹோமோஜெனியஸ் ஈக்குவேஷன் கொடுத்திருக்காங்க சோ அப்ப நாம என்ன வரக்கும் a by 0 வர்க் அவுட் பண்ணலாம் ஓகே a 0 னா தட் இஸ் ஹோமோஜெனியஸ் ஈக்குவேஷன் இப்போ வேல்யூ நீங்க எழுதலாம் பாருங்க 2 3 minus 1 0 1 minus 1 minus 2 0 3 1 3 0 ஓகே இப்போ நாம என்ன பண்ணலாம் பாருங்க ஃபர்ஸ்ட் எலிமெண்ட் எப்பவுமே 1 ஐ யூஸ் பண்ணி வொர்க் அவுட் பண்ணா வொர்க் அவுட் பண்றது ஈஸியா இருக்கும் இங்க 2 இருக்கு இங்க 1 இருக்கு சோ அதனால நான் என்ன பண்ணிக்கிறேன் ஃபர்ஸ்ட் ரோவையும் செகண்ட் ரோவையும் என்ன பண்ணிக்கிறேன் பிளேஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணிடுறேன் ஓகே அப்ப இன்டர்சேஞ்ச் பண்ணீங்கன்னா 1 minus 1 2 0 2 3 minus 1 0 3 1 3 0 ஓகே சோ இதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் பாருங்க ஃபர்ஸ்ட் ரோ இந்த 1 ஐ யூஸ் பண்ணி 2 வையும் 3 ஐயும் என்ன பண்ணனும் ஜீரோவா மாத்தணும் சோ அப்ப 2 என்னவா இருக்கு 2 3 minus 1 0 நெக்ஸ்ட் ஈக்குவேஷன் நம்பர் 1 இங்க 2 இருக்கு இங்க 1 அப்ப எதால மல்டிப்ளை பண்ணனும் 2 ஆல மல்டிப்ளை பண்ணனும் ஓகே 1 2 சார் 2 minus 1 2 சார் minus 2 minus 2 into 2 minus 4 அப்ப ஜீரோவா இருக்கும் ஓகே அப்ப 2 2 சேம் சைன் அதனால என்ன பண்ணிக்கலாம் சைன் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்ப பிளஸ் ஆ இருக்கும் இப்ப 2 2 கேன்சல் ஆயிரும் 0 3 plus 2 அப்ப 5 ஆ இருக்கும் minus 1 plus 4 அப்ப 3 ஆ இருக்கும் ஓகே 0 இப்ப ஈக்குவேஷன் நம்பர் 2 கால்குலேட் பண்ணிட்டோம் சேம் இதே டேபிள்ல ஈக்குவேஷன் நம்பர் 3 கால்குலேட் பண்ணலாம் அப்ப தேர்ட் ஈக்குவேஷன் என்ன இருக்கு 3 1 3 0 ஓகே ஈக்குவேஷன் நம்பர் 1 எதா மல்டிப்ளை பண்ணா 3 வரும் 3 ஆல மல்டிப்ளை பண்ணலாம்
அப்ப 1 3 சார் 3 minus 1 3 சார் minus 3 minus 2 3 சார் minus 6 0 வா இருக்கும் 3 3 வந்து சேம் சைன் அதனால என்ன பண்ணிக்கலாம் சப்ட்ராக்ட் பண்ணிக்கலாம் ஓகே அப்ப 0 1 plus 3 வந்து 4 3 plus 6 9 0 வா இருக்கும் ஓகே சோ இது ஈக்குவேஷன் நம்பர் 3 நமக்கு க 3 கிடைச்சிருச்சு இப்ப சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம் ஓகே அப்ப சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்க எப்படி இருக்கு பாருங்க 1 minus 1 minus 2 0 செகண்ட் ரோ வந்து 0 5 3 0 தேர்ட் ரோ வந்து 0 4 9 0 வா இருக்கு ஓகே இப்போ இதோட ஈக்குவேஷன் எழுதலாம் ரோ 2 வர்க் அவுட் பண்ணிருக்கோம் ரோ 2 வை சப்ட்ராக்ட் பண்ணிருக்கோம் 2 ரோ 1 ஓகே நெக்ஸ்ட் ரோ 3 ரோ 3 ஐ சப்ட்ராக்ட் பண்ணிருக்கோம் 3 ரோ 1 ओके अब ईक्वेशन எழுதிங்க நெக்ஸ்ட் 1 இந்த 5 ஐ யூஸ் பண்ணி இந்த 4 என்ன பண்ணனும் 0 வா சேஞ்ச் பண்ணனும் ஓகே இப்போ என்ன பண்ணலாம் பாருங்க இப்போ ரோ 3 நாம எழுதலாம் அப்ப ரோ 3 எழுதுறதுக்கு முன்னாடி ரோ 3 ஐ 5 ஆல் மல்டிப்ளை பண்ணனும் ரோ 2 ஐ 4 ஆல் மல்டிப்ளை பண்ணனும் ஓகே அப்ப என்ன பண்ணலாம் 5 ஆல் மல்டிப்ளை பண்ணலாம் இப்ப 5 ஆல் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 4 5 ஆர் 20 9 5 ஆர் 45 0 வா இருக்கும் ஓகே சோ அதே ரோ 2 எதால மல்டிப்ளை பண்ணலாம் 4 ஆல மல்டிப்ளை பண்ணலாம் ஓகே அப்ப 0 5 4 ஆர் 20 3 4 ஆர் 12 0 ஓகே அப்ப 20 ங்கிறது சேம் சைன் அதனால என்ன பண்ணிக்கலாம் மைனஸ் பண்ணிக்கலாம் ஓகே அப்ப 0 0 45 ல மைனஸ் 12 அப்ப ஆன்சர் என்னவா இருக்கும் 33 ஆ இருக்கும் ஓகே அப்ப 0 இப்ப நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் பாருங்க வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணலாம் அப்ப வேல்யூ சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்கன்னா 1 1 minus 2 0 0 5 3 0 0 0 33 0 ஓகே சோ இப்போ எப்படி இருக்கு பாருங்க ரோ எச்சலன் ஃபார்ம் இருக்கா சோ இதுக்கு அப்புறம் நாம இத 33 ஐ சிம்பிளிஃபை பண்ண முடியாது இப்ப ரேங்க் எழுதலாம் அப்ப ரேங்க் A என்னவா இருக்கும் லாஸ்ட் காலம் லீவ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நான் ஜீரோ ரோஸ் எத்தனை இருக்கு 3 ஓகே அப்ப ரேங்க் ஏ பை 0 எத்தனை இருக்கு பாருங்க ஏ பை 0 எத்தனை இருக்கு 1 2 3 3 நான் ஜீரோ ரோஸ் அப்ப 3 ஆ இருக்கு அப்ப ரேங்க் ஏ அண்ட் தென் ரேங்க் ஏ பை 0 எத்தனை தான் இருக்கு 3 ஆ இருக்கு ஓகே அப்ப 3 ஆ இருந்தாவே நமக்கு தெரியும் தேர்ஃபோர் ட்ரிவியல் அண்ட் யூனிக் சொல்யூஷன் ஓகே யூனிக் சொல்யூஷனா இருக்கும் நெக்ஸ்ட் தேர்ஃபோர் அந்த சொல்யூஷன் எப்படி எழுதலன்னா எக்ஸோட வேல்யூ 0 ஆ இருக்கும் ஒய்யோட வேல்யூ 0 ஆ இருக்கும் இஜெட்டோட வேல்யூ 0 ஆ இருக்கும் ஓகே டைரக்டா நீங்க 0 னு எழுதலாம் நான் இது எப்படி சொல்லிருக்கேன் அப்படின்னா இங்க 33 னு இருக்கா அப்ப 33 இஜெட்ஸ் ஈக்குவல் டு 0 அப்ப இஜெட்டோட வேல்யூ 0 டிவைடட் பை 33 0 இப்போ இங்க கொண்டு வந்து சப்ஸ்டிட்யூட் பண்றீங்க அப்ப 5 y plus 3 into 0 is equal to 0 அப்போ 5y is equal to 0 அப்போ y is equal to 0 இப்போ நீங்க இப்படி வர்க் அவுட் பண்ணி பாத்தீங்கன்னா 0 0 0 னு கிடைக்கும் இப்போ இந்த 2 ஐ சப்ஸ்டிட்யூட் பண்ணீங்கன்னா x என்ன தான் கிடைக்கும் 0 னு கிடைக்கும் அப்ப ட்ரிவியல் யூனிக் சொல்யூஷன் வந்தாவே தட் இஸ் 0 0 0 ங்கற ஆன்சர் தான் கிடைக்கும் ஓகே